கைஸ் நான் ஒரு அபண்டன் பிளேஸுக்கு போனேன் கைஸ். அங்கே பேரமிடல் ஆக்டிவிட்டிஸ் நிறையா நடந்தது கைஸ். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேப்சர் அதெல்லாம் தெரியல. அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, நான் முடிஞ்ச வரைக்கும் கேப்சர் ஆகலை பார்த்தேன். ஷார்ட்ஸ் வீடியோ தான் போனேன். வீடியோவில் எப்படி எரஸ் ஆகிடுச்சுன்னே தெரியல. அந்தளவுக்கு பேரமிடல் ஆக்டிவிட்டிஸ் நிறையா நடந்துச்சு. அதில் பார்த்தா நிறைய சவுண்டு கேட்டுது. அதனால் எல்லா ஃபுட்டேஜ்லாம் எப்படி தான் டிலீட் ஆச்சு எனக்கு தெரில. முடிஞ்ச வரைக்கும் லூசி பற்றி அப்படி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இங்கேருந்து பார்த்தா 1.5 கிலோமீட்டர் சொல்லிட்டு அந்த ஏரியா இருக்குது. சத்தியமாக என்னால் நான் சோலோ கேமராமேன் நானும் போயிட்டு அவசரப்பட்டு எப்படியோ வீடியோ எடுத்து அவராலையும் முடியல. ஓடிடுறேன். காலைல மணி 5 மணி ஆகுது. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் என்ன பார்த்தீங்கன்னா அல்லா அக்பர் சொல்லிட்டாங்க. சரி கைஸ், ஓகே கைஸ்.